ஏய் ஹைடா, கொஞ்சம் சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்க என்ன சாப்பிட்றீங்க? அண்ணா 2 டீ, ஒரு கேப்பச்சினோ. என்னது? அண்ணே ஒரு பூஸ்ட் மட்டும் கொடுங்கண்ணே. ஏன்டா அவனை வந்ததுலேருந்து மறைச்சிக்கிட்டே இருக்க? அவன் ஐடி கம்பெனிக்கு போனதுலேருந்து அவன் பண்றதை என்னால ஜீரணிக்கவே முடியல. ஒரே பிசு பிசுன்னு இருக்கு. கேப்பச்சினோ வேற இல்ல. வாஷ் பேஷன் எங்க இருக்கு? வாஷ் பேஷன் எங்கடா இருக்கு? ஏன்டா எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு, இவன் எப்படி இருந்தான்னு. ஒரு டீ ஜீனி தூக்கலா ஆத்தாம கொண்டு வரீங்க. சுட சுட காசு உங்களுக்கு தந்துருவானுங்க. கேப்பச்சினோ. எனக்கு பூஸ்ட் வேணாம்னு சொல்லிடுறீங்களா?